பெரியவா சரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன. இன்றைய எமது நிகழ்ச்சிகள் நித்திய குரு பாதுகா பூஜா, ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளிவடிவம், ஆன்மீக உரை, மகா பெரியவா மகிமை, உபன்யாசம், பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி நித்திய குரு பாதுகா பூஜை. शुक्लां भरतरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये. ममोपात्त समस्त दुरिदक्षयद्वार श्री परमेश्वर प्रीत्यर्थं गुरुप्रसाद सिद्ध्यर्थं गुरुप्रीत्यर्थं गुरुपादपूजां अद्य करिष्ये. गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः. अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्. सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्. एल्लोरुम् गुरुव பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ओम श्री कांची काम कोटि पीठाधीश्वराय नमः. श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती गुरुभ्यो नमः. सन्यासाश्रम शिखराय नमः. काशाय दंडधारिणे नमः. सर्वपीठापहारिणे नमः. स्वामीनाथ गुरवे नमः. करुणासागराय नमः. जगदाकर्षण शक्तिमते नमः. सर्वचराचर हृदयस्थाय नमः. ओम भक्त परिपालक श्रेष्ठाय नमः. धर्म परिपालकाय नमः. श्री जयेन्द्र सरस्वत्याचार्याय नमः. श्री विजयेन्द्र सरस्वती पूजिताय नमः. शिवशक्ति स्वरूपाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. ब्रह्म विष्णु शिवैक स्वरूपाय नमः. कांची क्षेत्रवासाय नमः. कैलाश शिखरवासाय नमः. स्वधर्म परिपोषकाय नमः. चातुर्वर्ण संरक्षकाय नमः. लोकरक्षण संकल्पाय नमः. ओम ब्रह्मनिष्ठा पराय नमः. सर्व पापहराय नमः. धर्मरक्षक संतुष्टाय नमः. भक्तार्पित धन स्वीकर्त्रे नमः. सर्वोपनिषत् सारज्ञाय नमः. सर्वशास्त्र गम्याय नमः. सर्वलोक पितामहाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. नानाविध पुष्पार्चितपदाय नमः. रुद्राक्ष क्रीडधारिणे नमः. भस्मोद्धूलित विग्रहाय नमः. सर्वज्ञाय नमः. सर्वचराचर व्यापकाय नमः. अनेक शिष्य परिपालकाय नमः. मनश्चांचल्य निवर्तकाय नमः. अभयहस्ताय नमः. भयापहाय नमः. यज्ञपुरुषाय नमः. यज्ञानुष्ठान रुचिप्रदाय नमः. यज्ञसंपन्नाय नमः. यज्ञसहायकाय नमः. यज्ञफलदाय नमः. यज्ञप्रियाय नमः. उपमानरहिताय नमः. स्फटिक तुलसी रुद्राक्ष हारधारिणे नमः. चातुर्वर्ण समदृष्टये नमः. ऋग्यजिस्साम अथर्वणादि चतुर्वेद संरक्षकाय नमः.
दक्षिणामूर्ति स्वरूपाय नमः, जाग्रत स्वप्न सुषुप्ति अवस्थातीताय नमः, कोटि सूर्य तुल्य तेजोमय शरीराय नमः, साधु संग संरक्षकाय नमः, अश्वगज गोपूजा निर्वर्तकाय नमः, गुरुपादुक पूजा तुरंतराय नमः, कनकाभिषिक्ताय नमः, स्वर्ण बिल्वदल पूजिताय नमः, सर्वजीव मोक्षदाय नमः, मूक वाक्तान निपुणाय नमः, नेत्र दीक्षादानाय नमः, द्वादश लिंग स्थापकाय नमः, गान रस प्रियाय नमः, ब्रह्मज्ञानोपदेशकाय नमः, सकल कला सिद्धिताय नमः, चातुर्वण्य पूजिताय नमः, अनेक भाषा संभाषण कोविताय नमः, अष्ट सिद्धि प्रदायकाय नमः, ओम श्री शारदामड सुस्थिताय नमः, नित्यान्नदान सुप्रीताय नमः, प्रार्थना मात्र सुलभाय नमः, पादयात्रा प्रियाय नमः, नानाविध मत पंडिताय नमः, श्रुति स्मृति पुराण ज्ञाय नमः, देव यक्ष किन्नर किंपुरुष पूज्याय नमः, श्रवणानंद कर कीर्तये नमः, दर्शनानंदाय नमः, अद्वैतानंद भरिताय नमः, अव्याज करुणामूर्तये नमः, शैव वैष्णवादि मान्याय नमः, श्री शंकराचार्याय नमः, दंड कमंडलोहस्ताय नमः, वीणा मृदंग सकलवाद्य नाथ स्वरूपाय नमः, रामकथा रसिकाय नमः, वेद वेदांग आगमादि सकल कला सदस प्रवर्तकाय नमः, हृदय गुहाशयाय नमः, शतरुद्रीय वर्णित स्वरूपाय नमः, केदारेश्वरनाथाय नमः, अविद्यानाशकाय नमः, निष्काम कर्मोपदेशकाय नमः, लघुभक्ति मार्गोपदेशकाय नमः, लिंग स्वरूपाय नमः, सालग्राम सूक्ष्म स्वरूपाय नमः, कालड्यां शंकर कीर्ति स्तंभ निर्माणकर्त्रे नमः, जितेन्द्रियाय नमः, शरणागत वत्सलाय नमः, श्रीशैल शिखरवासाय नमः, डमरुकनाद विनोदाय नमः, वृषभारूढाय नमः, दुर्मद नाशकाय नमः, आभिचारिक दोषहर्त्रे नमः, मिताहाराय नमः, मृत्युमोचक शक्त्याय नमः, श्री चक्रार्चन तत्पराय नमः, दासानुग्रह कारकाय नमः, अनुराधा नक्षत्र जाताय नमः, सर्वलोक ख्यातशीलाय नमः, वेंकटेश्वर चरण पद्म षट्पदाय नमः, श्री महात्रिपुर सुंदरी समेत श्री चंद्रमौलीश्वर पूजा प्रियाय नमः, श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती सद्गुरु परब्रह्मणे नमः, गुरुभ्यो नमः, परम गुरुभ्यो नमः, परमेष्टि गुरुभ्यो नमः, परात्पर गुरुभ्यो नमः, गुरु परंपराभ्याम नमः, गुरु पादुकाभ्याम नमो नमः। அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரியவாசரம் பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளி வடிவம். அளிப்பவர் ஸ்ரீமதி உமா சங்கர் அவர்கள். தேனினும் இனிய சொல்லான் தீச்சுடன் மேனி கொண்டான் ஊனுயிர்க்குயிரதான ஒன்றினை கலந்து நின்றான். ஏன் இனி கவலை நெஞ்சே இன்றுனக் அருள் செய்தான் இஞ்ஞானவான் காமகோட்டி நாதனை நம்புவோமே. ஜே ஜே சங்கர ஹரஹர சங்கர. மகாபெரியவாளின் உபன்யாசங்களை ரா கணபதி அண்ணா தெய்வத்தின் குரல் என்ற பெயரில் ஏழு பாகங்களாக நமக்கு தொகுத்து அளித்ததின் முதல் பாகத்தின் அடுத்த பகுதி. எல்லா உயிர்களின் திருப்திக்காக தேவதைகளை உத்தேசித்த யாகங்கள், பித்ருக்களை உத்தேசித்த தர்ப்பணம், ஸ்ராத்தம் இவற்றை விடாமல் செய்ய வேண்டும். இவற்றோடு தெய்வத்தை உத்தேசித்த பூஜை, அதிதிகளை உத்தேசித்து அன்னமிடுதல், சகல ஜீவராசிகளையும் உத்தேசித்து வைஸ்வதேவம் இவற்றையும் நம் முன்னோர்கள் செய்து வந்தனர். நீங்கள் இவற்றை செய்கிறீர்களோ இல்லையோ காதினாலாவது இவற்றை பற்றி கேட்டால் நல்லது. எத்தனையோ படித்திருக்கிறீர்கள், படிக்கிறீர்கள், எந்தெந்த தேசத்து சரித்திரங்களையோ தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள். நம் தேசத்தில் யுகாந்தரமாக இருந்து வந்த தர்மங்களையும் அவற்றின் பெயர்களையுமாவது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றே இதை சொல்கிறேன். வைஸ்வதேவம் என்பது இவற்றில் ஒன்று. அது என்ன என்று சொல்கிறேன். நமக்கு இந்த உடம்பு இருப்பதால் எத்தனை ஜீவராசிகளுக்கு எத்தனை உபதிரவம் விளைவிக்கிறோம். நம் வீட்டை சுத்தமாக வைத்திருப்பதாக பெருமையுடன் எண்ணுகிறோம். ஆனால் யோசித்து பார்த்தால் ஒவ்வொரு வீடும் ஒரு கசாப்பு கடையாகத்தான் இருக்க வேண்டியிருக்கிறது. ஒரு கசாப்பு கடை அல்ல, ஐந்து கசாப்பு கடைகள் என்கிறது தர்மசாஸ்திரம். அந்த ஐந்து என்ன? பஞ்சசூனாகிருஹஸ்தஸ்ய வர்தந்தே ஆஹரகா சதா கண்டினி பேஷினி கல்லி ஜலகும்ப உபஸ்கரகா. அறிவாள்மனை கண்டினி ஒரு கசாப்பு கடை. அதில்தானே காய்கறிகளை நறுக்குகிறோம். காய்கறிகளும் உயிருள்ளவைதான். அவற்றை வதைக்கும் இடம் ஒரு கசாப்பு கடை. இரண்டாவது அம்மி, எந்திரம், உரல், நெல் மிஷின் இத்தியாதி, பேஷினி. இவற்றில்தான் கருணையே இல்லாமல் தானியங்களை அரைக்கிறோம். இங்கே மாம்ச போஜனக்காரர்கள் எழுப்புகிற ஒரு ஆட்சேபனைக்கு பதில் சொல்ல வேண்டும். நாங்கள் சாப்பிடுகிற ஆடு மாடு கோழிகள் மாதிரி நீங்கள் சாப்பிடுகிற காய்கறி தானியாதிகளுக்கும் உயிர் இருக்கத்தானே செய்கிறது என்று இவர்கள் சைவ போஜனக்காரர்களை கேட்கிறார்கள். வாஸ்தவம். ஆனால் இந்த இரு உணவு முறைகளிடையே அடியோடு வித்தியாசம் இல்லாவிட்டாலும் டிஃபரன்ஸ் இன் கைண்ட், ஹிம்சை அம்சத்தில் வித்தியாசம், டிஃபரன்ஸ் இன் டிகிரி இருக்கத்தான் செய்கிறது. தாவரங்களுக்கு உயிரும் உணர்ச்சியும் இருப்பது வாஸ்தவம்தான். என்றாலும் மனுஷர்களுக்கும் மிருகபட்சிகளுக்கும் உள்ள அளவுக்கு டிகிரி, அவற்றுக்கு வலி பெயின் என்ற உணர்ச்சி கிடையாது. இதை சயின்ஸ் படி அளவு எடுத்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதுவும் தவிர அநேகமாக கீரை மாதிரி சிலவற்றைத்தான் வேரோடு எடுத்து சாப்பிடுகிறோமே தவிர மற்ற செடிகளின் உயிரை வதைக்காமல்தான் அதிலிருந்து காய்கறிகளை மட்டும் பறித்துக் கொள்கிறோம். இப்படி பறிப்பது நமக்கு தலைமயிரை அல்லது நகத்தை கத்தரிக்கிற மாதிரி. அந்த செடிகளுக்கு ரொம்ப குறைச்சலாகத்தான் வலி உண்டாகும். இற்று போயிருக்கிற பழத்தை மட்டும் புசிப்பதாலோ இந்த அளவு கூட தாவர வர்க்கத்துக்கு துன்பமில்லை. பயிர்கள் நன்றாக முற்றி சாய்ந்த பிற்பாடுதான் அவற்றை அடித்து தானியங்களை எடுத்துக் கொள்கிறோம். நாம் அறுவடை செய்யாவிட்டால் கூட அந்த பயிர்களே கொஞ்ச நாளில் தாங்களே தலை சாய்த்து விட போகிறவைதான். தாவர உணவு மாம்ச போஜனத்தை விட உயர்ந்தது என்று இன்னொரு விதத்திலும் மாம்ச போஜனக்காரர்களுக்கு புரிய வைக்கலாம்.
இப்போது சில தினசான மாம்சாதிகளைத்தான் இவர்கள் சாப்பிடுகிறார்கள். மாட்டு மாம்சம் சாப்பிடலாமே தவிர குதிரை மாம்சம் சாப்பிட்டால் நிஷித்தம், இழுக்கு என்கிறார்கள். உலக யுத்தத்தின் போது ஒரு சந்தர்ப்பத்தில் சேனா வீரர்களுக்கு குதிரை மாம்சம் தரலாமா என்ற கேள்வி வந்த போது அதை நான் வெஜிடேரியன் காரர்களே ரொம்ப கேவலம் என்று எதிர்த்தார்கள். இதே மாதிரி இவர்கள் மிருக பட்சிகள் மத்ஸ்யம் முதலானதுகளை சாப்பிடுவது நாகரிகம்தான் என்று சொல்கிற போதே ஆப்பிரிக்காவில் ஏதோ காட்டு ஜனங்கள் நரமாமிசம் சாப்பிடுகிறார்கள் என்றால் இவர்கள் அதை அநாகரிகம், காட்டு மிராண்டித்தனம் என்று சொல்லி நரமாம்ச பக்ஷிணிகள், கேனிபல்ஸ் என்று திட்டுகிறார்கள். நாங்கள் சாப்பிடும் வஸ்துக்களைப் போல நீங்கள் சாப்பிடும் தானியங்களுக்கு உயிர் இருக்கத்தானே செய்கிறது என்று இவர்கள் நம்மிடம், சைவ போஜனக்காரர்களிடம் கேட்கிற போது நாம் பதிலுக்கு ஆமாம், ஆனால் அதே மாதிரி ஜீவஹிம்சை என்று வருகிற போது எல்லா உயிரும் ஒன்றுதானே, நீங்கள் ஏன் மனுஷர்களை பிடித்து தின்னாமல் மனித வர்க்கத்துக்கும் மிருக வர்க்கத்துக்கு வித்தியாசம் பாராட்டுகிறீர்கள்? அதே மாதிரிதான் நாங்கள் மிருக வர்க்கத்துக்கும் தாவரங்களுக்கும் வித்தியாசம் பாராட்டுகிறோம். மாம்சாதிகளை சாப்பிடாமல் சாக்க போஜனமே பண்ணுவது சத்வகுண அபிவிருத்திக்கும் அனுகூலமாக இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். தவிர்க்க முடியாமல் நாம் உயிர் வாழ்வதற்காக இப்படி கண்டினி, பேஷினி என்ற கசாப்பு இயந்திரங்களை வீட்டில் வைத்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. மூன்றாவது கசாப்பு கடை அடுப்பு, கல்லி, சுள்ளி. நெருப்பிலே பல பூச்சிகள் விழுந்து சாகின்றன. ஓரிடத்தில் நெருப்பை போடுகிறோம், அங்கே ஓர் எறும்பு ஊர்ந்து கொண்டிருக்கும். நெருப்பு பட்டவுடன் அது பொசுங்கி போகிறது. இப்படியே குடத்தை ஓரிடத்தில் வைக்கிறோம், கீழே எறும்போ வேறு பூச்சியோ இருந்தால் நசுங்கி போகிறது. குடம் முதலிய பாத்திரங்களில் ஈரம் இருப்பதால் வெயில் காலத்தில் எறும்பு முதலியன அதை மொய்த்துக் கொள்கின்றன, அவற்றை நாம் கொல்ல நேருகிறது. இதனால் ஜலகும்பத்தையும் ஒரு கசாப்பு கடையாக வைத்தார்கள். கடைசியில் உபஸ்கரம் என்பது ஒரு கசாப்பு கடை. உபஸ்கரம் என்றால் துடைப்பக்கட்டை. பெருக்கும் போது எத்தனை ஜீவராசிகளை வதைக்கிறோம்! இப்படி ஐந்து கசாப்பு மிஷின்கள் நம் வீடுகளில் இருக்கின்றன. நமக்கு தீங்கு செய்கிற பிராணிகளுக்கு கூட நாம் பதிலுக்கு தீங்கு செய்யக்கூடாது. இங்கேயோ தீங்கு செய்பவற்றோடு ஒரு தீங்கும் இழைக்காத பிராணிகளையும் நாம் இத்தனை ஹிம்சைக்கு ஆளாக்க நேருகிறது. யோசித்து பார்த்தால் இத்தனை ஜீவராசிகளுக்கு இத்தனை உபதிரவத்தை உண்டாக்கி கொண்டு வயிற்றை வளர்க்கிறோமே என்று துக்கம் உண்டாகிறது. ஆனால் இதெல்லாம் நம்மால் தவிர்க்க முடியாத விஷயங்கள். நாம் வேண்டுமென்று இவற்றை கொல்லவில்லை. எனவே நம்மை மீறி செய்கிற இந்த தோஷங்களுக்கு பிராயச்சித்தம் உண்டு. அப்படி செய்கிற பிராயச்சித்தமே வைஸ்வதேவம் என்பது. நம்மால் ஹிம்சைக்கு ஆளான ஜீவராசிகளுக்கெல்லாம் நல்ல கதி கிடைக்க வேண்டும், நம்மை பகவான் மன்னிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் எல்லா உயிர்களின் திருப்திக்காகவும் பலி கொடுக்கப்படுகிறது. இந்த விஸ்வத்தில் எவ்வளவு பிராணிகள் உண்டோ, நாய், காக்கை, சமூக பிரஷ்டன் உள்பட எல்லோருக்கும் எல்லாவற்றுக்கும் வைஸ்வதேவத்தில் பலி உண்டு. வைஸ்வதேவம் செய்தால் நாம் செய்கிற பல தோஷங்கள் விலகும், பல உயிர்களுக்கு ஆகாரம் கிடைக்கும். பூதயஜ்யமான இந்த வைஸ்வதேவம், பூஜை, ஹோமம் முதலிய தேவயஜம், மனுஷயஜம், விருந்தோம்பல், பித்ருயஜம், தர்ப்பணம் முதலியவற்றோடு தான் கற்று பயன்பெற்ற வேதத்தை நிச்சயமாக இன்னொருத்தருக்கு கற்பிக்கிறதாகிய பிரம்மயஜம் என்கிற ஞான வேள்வியும் செய்ய வேண்டும் என்று விதி. இந்த பஞ்சமகா யஜ்யங்கள் அனைத்தையும் பிரம்மபுத்திரர்களான ரிஷிகள் முதற்கொண்டு யாவரும் யுகம் யுகமாக பண்ணிக்கொண்டு வந்தார்கள். ஆதி காலத்திலிருந்து நம் தாத்தா காலம் வரையில் சாஸ்திர பிரகாரம் எல்லோரும் இவற்றை ஒழுங்காக செய்து வந்தார்கள். பிரளய காலம் வரையில் இவை அவிச்சின்னமாக முறிவுபடாமல் நடந்து வர வேண்டும். ஆனால் நம் நாளில் இந்த இழையை கத்தரித்துவிட்ட பாக்கியத்தை அடைந்திருக்கிறோம். அனாதி காலமாக வந்துள்ள அனுஷ்டானங்களை கபலீகரம் செய்துவிட்டு
நம்மோடு மட்டுமல்லாமல் நம்முடைய பின் சந்ததியாருக்கும் இவற்றை பின்பற்றுவதால் உண்டாகும் நன்மை விளையாமல் தடுத்து விட்டிருக்கிறோம். நான் எத்தனையோ அனுஷ்டானங்களை சொல்கிறேனே, அவற்றில் எவ்வளவு நாம் பண்ணுகிறோம், எவ்வளவு பண்ணவில்லை, எவ்வளவு பண்ண முடியும் என்று யோசித்து பாருங்கள். எல்லாவற்றையும் பண்ண முடியாவிட்டாலும் ஜீவனோபாயத்தை அனுசரித்து முடிந்தவைகளையாவது தவறாமல் பண்ண வேண்டும். மற்றவற்றை பண்ணவில்லையே என்று பச்சாதாபமாவது பட வேண்டும். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். ராம் ராம், ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, ஸ்ரீ குருப்யோ நம. நம்ம வாழ்க்கையில எத்தனையோ தேடுறோம், செல்வத்தை தேடுறோம், கல்வி அறிவை தேடுறோம், நமக்கு பாதுகாப்பான ஒரு இடத்தை தேடுறோம், நமக்கு தேவையான ஒரு அழகான அலங்காரம் பண்ணிக்கக்கூடிய உடைகளை தான் தேடுறோம், அதுக்கப்புறம் வேண்டிய நகைகளெல்லாம் தேடுறோம், சொத்து சேர்த்து வைக்கிறதுக்காக எந்த ப்ராப்பர்ட்டி நல்லது அப்படின்னு தேடுறோம். ஆனா ஒரு நல்ல குரு வேணும் அப்படின்னு நம்ம தேடுறோமோ? தேடுறதே கிடையாது. அந்த குருவுடைய மகிமை என்ன அதை சொல்றவா? எங்கேருந்து அதை போய் தேடி போய் கேட்கிறோமோ? கேட்கறதில்ல. குருவை பத்தி ஏதாவது நல்ல விஷயங்கள் எல்லாம் நாலு பேர்கிட்ட சொல்லி பகிர்ந்துட்டு சந்தோஷப்படுறோமோ? பண்றதில்ல. குருவோட நிழலை நாடி போய் நம்ம இருக்கணும்னு நினைக்கிறோமோ? இல்ல. சரி, நமக்கு குருவர்கள் வேணும்னாது மனசுல நினைக்கிறோமோ? இல்ல. சரி, குருவோட வார்த்தை அப்படிதான் நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு நமக்கு ஒரு ஈடுபாடு மனசுல வருதோ? அதுவும் இல்ல. சரி, குரு வந்து நமக்கு வேற ஒண்ணுமே இல்ல அப்படின்னு நமக்கு தோன்றதோ? கதி நல்ல கத்தியன்னா நமக்கு குரு தான் அப்படின்னு தோன்றதோ? இல்ல. சரி, குருவால நம்ம விதியை கூட மாத்திர முடியும், விதி சுபகாரகன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இல்லையா. ஆனா நம்ம என்ன பண்றோம்? இந்த கோவிலுக்கு போவோம், வியாழக்கிழமை தோறும் சாயங்காலத்துல என்ன பண்ணுவோம்னா அங்க வந்து குருவுக்கு போய் அந்த வெள்ளை கொண்ட கடலை ஊற வச்சு அதுல ஒரு மாலை பண்ணி அதை கொண்டு போய் குருவுக்கு போடுவோம். வியாழக்கிழமை தோறும் குருவுக்கு போட்டு அந்த நேரத்துல அர்ச்சனை பண்ணிட்டு குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவோம். குரு ஸ்தலம் எங்கெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். அது எங்க இருக்கு? ஆலங்குடியில இருக்கா? அங்க போய் பார்ப்போம். திட்டையில இருக்கா? அங்க போய் பார்ப்போம். ஆனா பக்கத்திலேயே குரு இருப்பார், நமக்காக காத்துன்னு இருப்பார், நம்ம நல்வழிப்படுத்தி ஆட்கொள்ளணும்னு நம்ம அதை பார்க்கவே மாட்டோம். நிறைய பேர் என்ன பண்ண திரும்பவும் தட்சிணாமூர்த்திக்கு போய் குரு பகவான் சொல்லி அவருக்கு இந்த கொண்டகடலை மாலையெல்லாம் போட்டு அவருக்கு மஞ்ச வஸ்திரத்தை எல்லாம் வேற கட்டி. தட்சிணாமூர்த்தி அவர் வேற, தட்சிணாமூர்த்தி பரமேஸ்வரன் மௌனியாக இருந்து சின்முத்திரை காமிச்சு சனகாதி முனிவர்களுக்கு மௌனமா இருந்து உபதேசம் பண்ணார். சித்திரம் படத்தரோர் மூலி புத்த சிஷ்யா குரு யுவகா குரோஸ்து மௌனம் வியாக்கியானம் சிஷ்யா சின்ன சம்சயான ஒரு ஸ்லோகம் உண்டு. அதாவது ஒரு வட விருட்சம் சொல்லக்கூடிய ஆலமரத்து அடியில ஒரு இளமையான குரு உட்கார்ந்துருக்காராம், வயசான சிஷ்யா நாலு பேர் உட்கார்ந்துட்டு பாடம் கேட்கிறாராம். அவர் வாயத்தந்து ஒண்ணும் சொல்லவில்லையா, மௌனமா இருந்துட்டு கையை மத்தனம் காட்டுறாராம். ஆள் காட்டி வரலையும் கட்ட வரலையும் வலது கையில ஒன்னா சேர்த்து மிச்சம் மூணு வரலையும் அப்படி நீட்டி வச்சுட்டு இருக்காராம். அந்த நடுவுல இருக்கக்கூடிய விரலுக்கு பேரு ஆணவ மலம்னு பேர். அது அப்படி அதுதான் எல்லாத்தோட ஒசந்து நிக்கிறது இல்லையா, நான் நான்கிற அகங்காரம் மம்மத்தை. இந்த ரெண்டாவது விரலுக்கு நம்ம மோதிர விரல்னு பேர் வச்சிருக்கோம்னா அந்த மோதிர வந்து கர்ம மலம், நம்ம செய்யற வினைகளுக்கெல்லாம் அதுதான் ஆதாரம். அடுத்தது கடைசியில் ஒரு சுண்டு விரல்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது மாயாமலம், நம்ம மாயால தான் இருக்கும். இது ஆத்துக்காரி, இது குழந்தைகள், இவ அண்ணா, இது தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, நானி, சுற்றார், உறவினர், உற்றார் இப்படின்னு எல்லாம் நினைச்சிருக்கோம். அந்த மாயால இருந்துட்டு இந்த உலகத்துல எல்லாம் சாஸ்வதம் இருக்கும்போது அதுதான். இப்போ இந்த ஆள்காட்டி விரல்னு சொல்ற போல நம்ம அதோ அதுதான் அப்படின்னு சொல்றது அது காட்டுறதுனால ஆள்காட்டி விரல் பேர். அந்த விரல் தான் நம்ம ஆத்மா, கட்டவர்கள் தான் பரமாத்மா. இந்த மும்மலத்தையும் விட்டு இது என்ன பண்ணும், ஆணவ மலம், கர்ம மலம், மாயாமலத்தெல்லாம் விட்டுட்டு இந்த ஆத்மா வந்து குருநாதருடைய தயவோட இந்த பரமாத்மா கிட்ட வந்து அணுகி வரும்போது நமக்கு ஞானம் சித்திக்கும்னு காட்டுறதுக்காக தான் சின்முத்திரையோட தட்சிணாமூர்த்தி அங்க இருக்க. இந்த தட்சிணாமூர்த்தியை நம்ம சரணம்னு அடைஞ்சிடணும்,
போய் அடைஞ்சோம் சொன்னா இந்த குரு பகவான் சொல்ற அது நவகிரகத்துல ஒருத்தர். அவர் இந்திராதி தேவர்களுக்கெல்லாம் குருவாது, பிரகஸ்பத்தின்னு சொல்ற வழக்கம். அவர் நவகிரகத்துல ஒருத்தர்ங்கிறத இந்த குரு பார்வைலாம் சொல்றாரு. அது அது கிரக நவகிரகத்துல வருது. தட்சிணாமூர்த்தி ஆதி குரு. இப்ப நமக்கெல்லாம் யாரு குரு? நமக்கெல்லாம் யாருன்னா அதே தட்சிணாமூர்த்தி. இன்னைக்கு பகவத் பாதாள வந்து இருந்தவர் காலடியில பகவத் பாதாள, ஆலடியில இருந்தவர் காலடியில பகவத் பாதாள வந்தவர். இன்னைக்கு காஞ்சியில மகாபெரிவாளா இருந்து நமக்கெல்லாம் கருணை புரிகிறார் இல்லையா? அந்த மகாபெரிவா தான் நமக்கெல்லாம் குரு. நம்ம என்ன பண்ணோம்? குருபை சரணென நாடு குருவை தேடியே ஓடு, குருவை சரணின் நாடு குருவை தேடியே ஓடு, குருவின் மகிமை பாடு குருவின் நிழலை நாடு, குருவின் மகிமை பாடு குருவின் நிழலை தேடு, குருவை சரணின் நாடு. குருவருள் தன்னை வேண்டு குருமொழி கேட்டு நடமாடு, குருவருள் தன்னை வேண்டு குருமொழி கேட்டு நடமாடு, குருவன்றி வேறில்லை குருவன்றி வேறில்லை கதியே, குருவன்றி வேறில்லை கதியே, குருவால் மாறிடும் நம் விதியே, குருவால் மாறிடும் நம் விதியே, குருவை சரணென நாடு குருவை தேடியே ஓடு, குருவை சரணென நாடு. குருவே சரணம்னா நம்ம நாடணுமா, குருவை தேடி போகணுமா, குருமையோட குருவோட மகிமையெல்லாம் நம்ம பாடணுமா, அந்த குருவோட நிழல்ல நிக்கிறதுக்கு நமக்கு கிடைக்கணும், பாக்கியம் கிடைக்கணுமா. இந்த விழி கிடைக்கமான சொல்லியா அவரோட கருணை கடல், அந்த கண் பார்வையில அந்த நிழல்ல எனக்கு இடம் கிடைக்குமான்னு பாடியிருக்காரு ஒருத்தர். உருகி பாடுறாரு, கேட்டா உடம்பெல்லாம் அப்படியே சிலிருக்கும் இல்லையா? ஒரு சமயத்துல மடத்துல அப்பெல்லாம் வந்து நாளை பத்தி பெரியவா கவலைப்பட மாட்டான், இன்னைக்கு என்ன இருக்கு அதை வச்சு இன்னைக்கு நடச்சிட வேண்டியது. அப்போ ஒரு வறட்சியான நிலைமை வந்த ஒரு காலத்துல கூட ஆயிரக்கணக்கான பேர் சாப்பிடுவாளாம். அது மத்தியானம் பிக்ஷா வந்து நானும் போனா ஒரு எல்லாருக்கும் சகசிர போஜனம் எல்லாம் ஆயிடுத்து. அந்த சீஃப் பரிசாதகர் சமையல் பண்றவர்கள் சமையல்காரர்கள் அவர் கூட போய் பார்க்க ஒரு தட்டு தாம்பாளம் நிறைய அன்னம் இருக்கு, அதுக்கப்புறம் அன்னம் இல்லை. வெளியில பார்த்தா 100 பேருக்கு மேல இருக்கா, அத்தனை பேருக்கு எப்படி சாப்பாடு போடுறது? அரிசி மூட்டை வந்து அந்த அரிசி மூட்டை சமைச்சு சாதம் பண்ணி போடுறதுன்னா கஷ்டம். அங்க இருக்கு குழம்பெல்லாம் வச்சிருக்கா, ரசம் வச்சிருக்கா, கறிகள்லாம் கூட கறிகள்லாம் ரெடியா இருக்கு, டக்குன்னு வெண்ணில போட்டு கொதிக்க வச்சு அதை வதக்கி போட்டு ஏதோ கறிகா பண்ணி ஒரு பூட்டு பண்ணி போட்டு விடலாம். சாதம் முக்கியமா வேணுமே, ஒரு ரசத்தை பண்ணிவிடலாம், ரொம்ப சுலபம்தான், தானே போட்டு ஒரு குழம்பு ஆக்கிவிடலாம், ரொம்ப சௌகரியம் அது. ஆனா சாதத்தை என்ன பண்றது ஒன்னும் புரியல, நேர கையை கட்டின்னு போய் பெரியவாட்டம் சொல்றான், இந்த மாதிரி அன்னம் தீர்ந்து போயிடுச்சு இன்னைக்கு வடிச்சதெல்லாம், இன்னைக்கு என்னவோ தெரியல, அபரிமிதமான கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியா வந்துடுத்து, எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல, ஒரே ஒரு தாம்பாளத்தை தான் சாதம் இருக்கு, இதை வச்சு நீ 100 பேருக்கு மேல இருப்பா போல இருக்கு, இத்தனை பேருக்கு எப்படி சாப்பாடு போடுறதுன்னு தெரியலையே அப்படின்னு அவர் கையை கட்டின கண்ணீர் மல்க நின்னாலாம். பெரியவா அப்படியா, சரி வரேன் இரு அப்படின்னு உள்ள வந்து பார்த்தாலாம். எங்க அந்த தட்டை குண்டா அப்படின்னாராம். தட்டை கொண்டு கையில வச்சுட்டாலும் வச்சுக்கோ கையில வச்சுக்கோ அப்படின்னு பெரியவா பார்த்துட்டு கையை அப்படியே ஆசீர்வாதம் மாதிரி கையை காமிச்சுட்டு அப்படியே தன்னுடைய எப்பவுமே என்ன பண்ணுவான்னா தன்னோட வலது கையை வந்து மார்பில் தான் வச்சுப்பா. பெரியவா வலது கை மார்பில் வச்சிருந்தாருன்னா அவர் ஆசீர்வாதம் பண்றாருன்னு அர்த்தம், அனுகிரகம் பண்றாருன்னு அர்த்தம். ஏன்னா கையில அக்னி இருக்கோ இல்லையோ, அதனால அக்னியை காட்ட மாட்டான், காமிச்சான்னா நம்ம எல்லாம் பொசுங்கி போயிடுவோம் இல்லையா? நம்முடைய தீவினைகள்லாம் பொசுங்கினா பரவாயில்ல, ஆனா நமக்கு வந்து கெடுதல் வந்துடக்கூடாது. பெரியவா எப்பவுமே அப்படி மார்பில் அப்படி தன்னுடைய கையை வச்சு நாராயணா நாராயணான்னு தான் சொல்லுவா இல்லையா? அப்படி கண்ணம் முடிண்டா பெரியவா, ஒரு தடவை அதை பார்த்தா தட்ட கண்ணம் முடிண்டா மார்பில் கையை வச்சுண்டா,
அம்பாள் அன்னலட்சுமிய மனசுக்குள்ள ஸ்துதிக்க ஆரம்பிச்சுட்டார். அன்னபூர்ணிய ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிச்சார். அன்னபூர்ண அஷ்டகம் நம்ம எல்லாம் கேட்டிருக்காமோ இல்லையோ? ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிக்ஷாந்தேகி ச பார்வதினு சொல்லி பாடுறே, மாதா ச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வர அப்படின்னு ஸ்லோகம் எல்லாம் ஆதிசங்கர் பாடிருக்கிற அன்னபூர்ணா அஷ்டகத்தை இவர் அன்னபூர்ணா தேவியையும் மனசுல நினைச்சுட்டு அன்னலட்சுமியும் மனசுல நினைச்சு பிரார்த்தனை பண்றார். பாத்திரம் பண்ணிட்டு இது கொண்டு போய் எல்லாருக்கும் பருமாறுப்பா அப்படிங்கிறார். அதுக்குள்ள அரிசி வந்து அவ உலையில போடுறா, அது வேற தனியா உள்ள ஆயின்னு இருக்கு. இவ இந்த தட்டை எடுத்துட்டு போறா, அந்த பந்தியில உட்கார்ந்துட்டு இருக்கா ஒரு கிட்டத்தட்ட 30-40 பேர், அதுக்கப்புறம் வெளியில 70 பேர் இருக்கா. உள்ள சாதம் அப்பதான் அரிசி கொதிக்கிறதுக்கு போட்டிருக்கா, களைஞ்சி அரிசி போட போறா. இங்க என்ன ஆச்சு திரும்பணும்? தட்டுல இருந்த கரண்டியால எடுத்து ஒத்துருக்கா போட்டுட்டே வந்துட்டே இருக்காரு. எடுக்க எடுக்க அது குறையவே இல்லையா, அப்படியே இருந்துதான். அந்த பந்தி முழுக்க 30 பேருக்கு முதல்ல அன்னம் பரிமாறியாச்சு. அடுத்தது சாம்பாரோ இதோ வரப்போறது, கறி எல்லாம் வரப்போறது. இங்கே எல்லாரும் சாப்பிட உட்கார்ந்தாச்சு, பரிசேஷனம் பண்ண போறா, சாப்பிட போறா. அத்தனை பேருக்கும் போட்டுட்டு திருப்பி பெரியவாகிட்டே ஒரு தட்டோட வந்து பார்த்தா எவ்வளவு இருந்ததோ அன்னம், அந்த அன்னம் வந்து எடுத்துன்னு போயிட்டு திரும்பி வர வரைக்கும் அப்படியே தட்டுல இருந்துதான். பெரியவா உன் கவலை விட்டுதோனும், உனக்கு ஒண்ணு இனிமே ஒண்ணும் பிரச்சனை ஒண்ணு இல்லையானோ, அந்த சாதம் அதுக்குள்ள வெடிச்சிட்டு போனோம், நீ இந்த தட்டை காலி பண்ணி அடுத்தது வரத்துக்குள்ள அந்த சாதம் ரெடி ஆகிறதுக்குள்ள இந்த அது ரெடியாகி வர வரைக்கும் இந்த தட்டை இருக்க சாதம் உன்னை காப்பாத்துன்ட்டு பெரியவா பெற்றாலாம். பெரியவா கருணையினால்தான் இன்னைக்கு எல்லாருக்கும் பழி அளக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி வா சொன்னபோது சொன்னான். நான் என்ன பண்ணேன், அம்பாள் தான் பண்ண, திருப்புர சுந்தரி தான், காமாட்சி தான் எல்லாருக்கும், அவ காமதாயினி இல்லையா, காமவர்தனி இல்லையா, அவ தான் வந்து கருணா கட்டாட்சத்தை அப்படி வருஷிச்சு நம்மளாம் காப்பாத்திருக்கான்னு சொல்லிட்டு பெரியவா போயிட்டாலாம். எந்த கிரெடிட்டுமே பெரியவா தான் எடுத்துக்கவே மாட்டா. அதான் நாமளுமே நான் யாருக்கு என்ன நல்லது பண்ணாலும் அதோட கிரெடிட்டை நம்ம எதிர்பாராத. ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கரன்னு சொல்லிட்டு ஸ்ரீ குருப்யோ நமஹா அப்படின்னு நம்ம வாழ்ந்தோம்னா அந்த ராமனும் நம்மளை காப்பாத்துவான். ராம் ராம். பெரியவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி மகா பெரியவா மகிமை உபன்யாசம். வழங்குபவர் பிரம்மஸ்ரீ கணேசசர்மா அவர்கள். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். காஞ்சி பிரிவா 3வது சுற்று யாத்திரை பண்ணுறா. அந்த யாத்திரை பண்ணுறதே 1978 வருஷம் தேனம்பாக்கத்திலேருந்து கிளம்பி, காஞ்சிபுரம் தேனம்பாக்கத்திலேருந்து கிளம்பி ஆந்திராவில் பிரவேசித்து ஆந்திராவில் யாத்திரை பண்ணிட்டு இருக்கிறத நாம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஆந்திராவில் புலிக்கால்ங்கிற இடத்துல இருந்தா, அதுக்கப்புறம் தனக்கால் அப்படிங்கிற இடம், இந்த தனக்காலில் பாபாக்னி அப்படிங்கிற நதி, ஏகாதசி, ஏகாதசியில் அவகாக ஸ்நானம் அப்படின்னு சில நாட்கள்லாம் அமிங்கி ஸ்நானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்காக ஏதானு ஒரு இடத்துல நதி ஓடுற இடமா பார்த்து தங்குற வழக்கம். அதில் பார்த்தா பாபாக்னிங்கிற நதி ஓடுற இடம், அந்த தனக்கல்ல பாபாக்னியில் ஸ்நானம் பண்ணிக்கிட்டா பாபத்துக்கு அக்னியாக இருக்குது. அப்படியே அதில் ஸ்நானம் பண்ணினாலே நதிகளோட பேர் எல்லாமே ரொம்ப அபூர்வமாக இருக்குது, பேரை கேட்டாலே அந்த மாதிரி இருக்குது. அதில் ஸ்நானம் பண்ணி இருந்தா நதி, நதிக்கு பேர் ஜலம், அதில் இருக்கிறது இருக்குது நதியில் இருக்கிறது, அதுக்கு பேர் என்னென்னு அக்னின்னு இருக்குது, பாபாக்னி. அப்படியே பஸ்மம் பண்ணிவிடுமா பாபத்தெல்லாம், அதில் ஒரு தூரம் மூழ்கி எழுகினா, மூழ்கி எழுந்தா அப்படி பாபாக்னியில் ஸ்நானம் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் கதிரி நரசிம்மசுவாமி கோவிலுக்கு வந்தா. கதிரி அப்படிங்கிற இடத்துல நரசிம்மசுவாமி ரொம்ப விசேஷம். கதிரி நரசிம்மசுவாமி தரிசனம் பண்ணா அங்கே இருந்துட்டு காலசமுத்திரம் அப்படிங்கிற இடம், அந்த காலசமுத்திரத்திலேருந்து பெரியவா நல்லச்சேதி பள்ளி அப்படிங்கிற இடத்துக்கு வந்தா. அங்கே எங்கே என்னன்னா பாதி கட்டின்னு ரோடு ஓரமாக போயின்னு பாதி கட்டின்னு அன்ஃபினிஷ்டாக ஒரு வீடு, அதில் போய் இருந்தா. அந்த வீட்டுக்காரர் வீட்டுக்கு என்ன பெரிய பாக்கியமோ தெரியல, பெரியவா இந்த வீட்டுக்கு வரணும் அந்த வீட்டுக்கு வரணும்னு எல்லாரும் வீட்டை கட்டி வச்சுட்டு எல்லாரும் பொண்ணு குமத்து வச்சுட்டு காத்துட்டுருக்கா. அப்படிலாம் இருக்கிறவாளுக்கெல்லாம் கிடைக்கிறதோ இல்லையோ, இந்த நல்ல செய்தி பள்ளியில் பார்த்தீங்கன்னா பாதி கட்டின்னு இருக்கிற வீட்டுக்கு கிரேபரேஷன் பண்ணியாச்சு, பெரியவா வந்தாச்சு, பெரியவா பாதம் பட்டாச்சு. இந்த யாத்திரையில் இதெல்லாம் ஒரு விசேஷம். எதுக்கு பெரியவா அந்த யாத்திரை பண்ணினா ஒருத்தருக்கும் தெரியாது. எந்தெந்த ஜீவராசிகள்லாம் பெரியவாளை தரிசனம் பண்ணும் தரிசனம் பண்ணும் ஏங்கிந்ததோ, என்ன தபஸ் பண்ணினாலோ, யாருக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுறதுக்காக, யாருக்கெல்லாம் தரிசனம் கொடுக்கறதுக்காக, என்னென்ன காரியங்களுக்காக பெரியவா அப்படிலாம் தன்னோட பாதம் நோக்கி தெரியாது. அந்தந்த ஜீவன்களுக்கு அவாவா அனுகிரகத்தை வச்சுன்னு தான் நாம் உணரலாம். அப்படிதான் இங்கே இருக்கிறது. அடுத்து ராலா அனந்தபுரம் அப்படிங்கிற இடம், அந்த ராலா அனந்தபுரத்தில் சித்ராவதிங்கிற நடம் நதி பார்த்தேன்னா, அனந்தபூர் ஜில்லாவில் ஆந்திராவில் சித்ராவதி அப்படிங்கிறது பெரிய நதி. அந்த சித்ராவதி நதியில் ராலானந்தபுரத்தில் பெரியவா ஸ்நானம் பண்ணிட்டா. இதெல்லாம் ஏன் நான் முக்கியமாக சொல்கிறேன் அப்படின்னு, இந்த பாபாக்னி சித்ராவதி இது மாதிரி நதியெல்லாம் இருக்குது,
நமக்கும் எப்பவானும் அந்த பக்கம்லாம் போறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டதுன்னா அவசியம் இந்த நதிகள்லாம் ஸ்நானம் பண்ணும். எங்க புண்ணிய நதிகளை பார்த்தாலும் அதோட பேர் என்னன்னு தெரிஞ்சுண்டு, அதோட விசேஷம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுண்டு ஒரு தரமான ஸ்நானம் பண்ண. நமது சனாதன மதத்துல பிராச்சீனமா பார்த்தேன்னா பண்டைய காலத்துல ரிஷிகள்லாம் என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா தீர்த்தாடனம் போறது, தீர்த்த யாத்திரை போறது. மகாபாரதி பார்த்தா பஞ்சபாண்டவெல்லாம் என்ன பண்ண தீர்த்த யாத்திரை போனா அப்படின்னு தான் பாக்குறோம். இந்த தேசம் முழுக்கலும் எத்தனையோ புண்ணிய நதிகள், எத்தனையோ புண்ணிய குளங்கள்லாம் இருக்கு. அவசியம் அதெல்லாம் பார்த்தாக்க நாம ஸ்நானம் பண்ணணும். இந்த சிடிஎம்ல பார்த்தீங்கன்னா அந்த குளம் இப்ப போய் பார்த்தாலும் ஒரே பாசி பிடிச்சு சொன்னேன், 40 வருஷத்துக்கு முன்னாலே பாசி பிடிச்சுதான் இருந்தது, இப்பவும் அப்படிதான் இருக்கு. நமக்கு மெயின்டெனன்ஸ் அப்படின்லாம் பார்த்தாக்க ரொம்ப சுமாரா தான் இருக்கும். இந்த தண்ணி குளிக்கலாமா, குளிச்சா வியாதி வந்துருமோ, ஒக்க வந்துருமோ. அதுவும் நம்ம ஒரு அமெரிக்கா அமெரிக்கா எங்கேயானோ எங்கேயான நாட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டா அவள்லாம் இந்த தண்ணி எண்ணி இதெல்லாம் பார்த்தா பயப்படுவா. ஆனா தெளிவா என்ன பண்ணுவான், எந்த ஒரு தீர்த்தமா இருந்தாலும் சரி, குளமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் பெரியவா உடனே ஸ்நானம் பண்ணிவிடுவா. பின்னால பார்க்க போறோம் ஒரு இடத்துல எப்படி துர்நாத்தம் வர இடத்துல அந்த குளத்துல கிணத்துல தண்ணி இருந்தது, அதுல கூட எப்படி விடாத பெரியவா ஸ்நானம் பண்ணினா அப்படிங்கறதுலாம் பின்னால தொடர்ந்து பார்க்க போறோம். இதை எதுக்கு விசேஷமா சொல்றேன் அப்படின்னா, அந்த புண்ணிய தீர்த்தங்கள் புண்ணிய நதிகளை பார்த்தா நம்ம அவசியம் ஸ்நானம் பண்ணணும். இந்த ஸ்நானம் பண்ண பண்ண நாமளாவே தேடிந்து போகலைன்னா கூட போற இடத்துல வழியில இது மாதிரி ஏதானும் கிடைச்சதுன்னா நமக்கு ஒரு பாக்கியம் இருந்ததுன்னா அதெல்லாம் ஸ்நானம் பண்ணும். அதனாலதான் இதே மாதிரி இந்த சித்ராவதியில ஸ்நானம் பண்ணிட்டா அதுக்கப்புறம் தம்மாபுரம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்தா, இந்த தம்மாபுரத்துல வந்திருக்கிறதே தான் புதுப்பிரிவா ஜெயேந்திர சரஸ்வதி பெரியவாளை வந்து தரிசனம் பண்ணிட்டா. புதுப்பிரிவாளுக்கு ரொம்ப தாபம், பெரியவா இந்த வயசுல கிளம்பி இப்படி தனியா ஒண்டியா யாத்திரை பண்றாளே, எதுக்காக இப்படி போறா, பெரியவா அழகா சௌக்கியமா மடத்தோடயே இருக்கலாமே, தேனம்பாக்கத்துல இருந்தா கலவையில இருந்தா அவளுக்கு என்ன, எங்க இருந்தாலும் அதுவும் காஞ்சிபுரத்துக்குள்ளே இருந்துட்டாக்க இருந்தாலும் பரம சௌரியம்தான். இப்படி 84 வயசுக்கு மேல கிளம்பி பெரியவா அப்படி கால் நோக நடந்துன்னு போறாளே அப்படின்னு சிஷ்யரான புதுப்பிரிவாளுக்கு ரொம்ப தாபம். பெரியவா அவளே வந்து பிரார்த்தனையெல்லாம் பண்ணியிருக்கா, இந்த தம்மாபுரத்துல வந்து பார்த்து பெரியவா எல்லாம் ஒண்ணும் அலைய வேண்டாம், வந்து மடத்தோட இருக்கணும், மடத்தோட இருக்கணும் அப்படின்னு சொல்ல. ஆனா பெரியவா என்ன, அதை முதல்ல சொல்லிட்டேன், யாருக்காக எது எந்தெந்த புண்ணியாத்மாக்களுக்கெல்லாம் மனு பெரியவா சங்கல்பம் பண்றாளோ, அவ பிரார்த்தனை பண்ணின்றாலோ, அந்த அவளோட தபஸ் பலிக்கிறதோ அதுக்காக நடந்துன்னு போயிட்டு இருக்கா. அப்படி தம்மாபுரத்துல இருக்கிறதே தான் புதுப்பிரியா வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணிண்டா. அதுக்கப்புறம் பெரியவா தொடர்ந்து அனந்தபூருக்கு போறா. அனந்தபூர்ல சங்கர மடம், இந்த அனந்தபூர்ல சங்கர மடத்துல தங்கியிருந்தா. அதுக்கப்புறம் அனந்தபூர் கேம்ப்லேருந்து தர்மாவரம் அப்படின், அந்த தர்மாவரத்தை முடிச்சுட்டு அங்க ஒரு மாலையன பள்ளி அப்படின்னு ஒரு இடம், அதுல சாயப்பா ஃபார்ம் ஹவுஸ் அப்படின்னு ஒன்று, சாயப்பான்னு ஒருத்தர், அவர் அந்த ஊர்ல கர்ணமா இருந்தவர், பெரிய ஃபேமிலி, அவளுக்கு பெரிய ஃபார்ம் ஹவுஸ் இருக்கு, அதுல பெரியவா தங்கியிருந்தா. இந்த சாயப்பா ஃபேமிலி என்னன்னா, பெரியவா 45 வருஷத்துக்கு முன்னால காசி யாத்திரை பண்ணினா அப்படின்னு பார்த்தோம். இந்த காசி யாத்திரை பண்ணதே சிடிஎம் இந்த இடத்துக்கு வழியால தானே பேருக்கா, அப்படி பேருக்குதே இந்த சாயப்பா அவரோட சம்சாரத்தோட 45 வருஷத்துக்கு முன்னால பெரியவா காசி யாத்திரை பண்றதே பூர்ண கும்பெல்லாம் கொடுத்து பெரியவாளை அங்க கௌரவப்படுத்தி பெரியவாளுக்கு ரிசீவ் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்க. அவ ஃபேமிலி இல்லாமல் இருக்கு. இப்ப 45 வருஷத்துல திருப்பி அவளுக்கு இன்னொரு சான்ஸ், இப்ப பெரியவா அந்த இடத்துக்கு போனா. அப்படி இருக்கிறதே அந்த ஊர்லேருந்து கிளம்பி போந்தலவாடி அப்படிங்கிற இடம் அங்கே போனான். அதுக்கப்புறம் நடுமித்தோலு அப்படிங்கிற இடம், கொண்டாபுரம், இப்படி எல்லாம் ஒரு ஊராது. பெரியவா தாடிபத்திரிங்கிற இடத்துக்கு வந்தான். இந்த தாடிபத்திரி அநேகமாக எல்லாருக்கும் பிரபலமான ஒரு ஊர். இந்த தாடிபத்திரியில் பெரியவா இருக்கிறதே அங்கே வெங்கடேஸ்வர பெருமாள் கோவில் இருக்குது. அதே மாதிரி புக்க ராமலிங்கேஸ்வரா கோவில் அப்படின்னு ஒன்று இருக்குது. 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கோவில் இந்த தாடிபத்திரியில். இந்த புக்க ராமலிங்கேஸ்வர கோவிலை அவசியம் எல்லாரும் பார்க்கணும். ஒரு சில்பக்கலை அதிசயங்கள் அப்படின்னா கொட்டி இருக்கும். அந்த சில்ப அதிசயங்களை பார்த்தா பிரமிச்சு போறாப்புல தான் இருக்கும். பெரிய இடிபாடுகளுக்கு உள்ளானதான் இருக்கு, இருந்தா கூட ரொம்ப பிரமாதமா இருக்கும் இந்த புக்க ராமலிங்கேஸ்வர கோவில். இது அந்த ஊர்ல தாடிபத்திரியில. இன்னொன்னு, வடபெண்ணைங்கிற நதி, பெண்ணைங்கிற நதி ஓடுறது. நாம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம் பெண்ணை நதியில் ரெண்டு பெண்ணை நதி, ஒன்று வடபெண்ணை தென்பெண்ணை அப்படின்னு. இது நந்தி ஹில்ஸ் அப்படின்னு இருக்குது கர்நாடகத்தில். அந்த நந்தி ஹில்ஸ்லேருந்து உற்பத்தியாகி வருது. நந்தியோட ஒரு மூக்குலேருந்து, இடது மூக்குலேருந்து ஒன்று, வலது மூக்குலேருந்து ரெண்டு நதி உற்பத்தி ஆகி வருது. அப்படி வர நதி தான்
ஒன்று தென்பண்ணைன்னு பேர், ஒன்று வடபண்ணைன்னு பேர். தென்பண்ணை அப்படிங்கிறது இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது, விழுப்புரம் தாண்டி இருக்குது, பண்ருட்டி கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுலாம் பார்க்குறோம். இந்த வடபண்ணை நதி தான் இங்கே ஓடுறது. இந்த வடபண்ணை ரொம்ப விசேஷமான பினாக்கினி அப்படின்னு பேர் அதுக்கு. அதை தட்சிண பினாக்கினியும்போம், இந்த வடபண்ணையை உத்தர பினாக்கினி அப்படின்னு சொல்கிற வழக்கம். இந்த உத்தர பினாக்கினி அப்படிங்கிற அந்த நதிக்கரையில் தான் இந்த புக்க மங்கேஸ்வரர் கோவில் இருக்குது. ஒரு கரையில் இந்த புக்க ராமலிங்கேஸ்வரர் கோவில், இன்னொரு கரையில் வெங்கடேஸ்வரமாள் கோவில். அதில் இந்த தாடிப்பத்திரியில் இருந்தால் அந்த கோவில் ரொம்ப விசேஷமாக இருக்குது. அது போய் பிரிவாக மெனக்கெட்டு பார்க்கணும் அப்படின்னு உலகத்துக்கு காமிக்கணும். இங்கே போனாப்பிலிருந்து அங்கே எல்லாம் இருந்தால் அது கொண்டபாடு அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டு அங்கேருந்து குத்திங்கிற இடத்துக்கு வந்தா, குத்தியில பெரியவா இருந்து திம்மம் செர்லா அப்படிங்கிற இடத்துக்கு வந்தா, இந்த திம்மம் செர்லால ஒரு ஹனுமார் கோவில், அந்த ஹனுமார் கோவில்ல தங்கியிருந்தா. அப்படி இருக்கிறதே இந்த திம்மம் செர்லால இருக்கிறதே பெரியவா கிளம்பிட்டா, யாத்திரை கிளம்பிட்டா, அப்படியே கனமழையான மழை பெய்யறது, கொட்டுறது. கூட இருக்கிறவெல்லாம் போக வேண்டாம் போக வேண்டாம் போக வேண்டாம் அப்படின்னா பெரியவா கேட்கல. கனமழையும் பொருட்படுத்தாத பெரியவானா எப்படி போனான்னு சொட்ட சொட்ட நடைஞ்சிருந்து எல்லாரும் நினைய பெரியவா இந்த திம்மம் செர்லாலேந்து கிளம்பி குண்டக்கல்லுக்கு வந்தா. குண்டக்கல்ல கன்னிகா பரமேஸ்வரி அப்படிங்கிற கோவில் ரொம்ப சில விஷயங்கள்லாம் அந்த சமயத்தில் பார்க்குறதே ரொம்ப மனசுக்கு தாபமாக இருக்கும், நமக்கு வேதனையாக இருக்கும். ஐயோ இப்படி இந்த தள்ளாத வயசில் பெரியவா அந்த கரடு அந்த ரோடெல்லாம் பார்த்தேன்னா எப்படி திரும்பக்கும், கரடு முருடாக இருக்கும், காட்டு பாதையும் மேட்டு பாதையும் இருக்கும், கல் முள்ளுமாக இருக்கும். அதில் பெரியவா இந்த வயசில் இப்படி கொட்டுற மழையிலையும் நினைஞ்செல்லாம் போனால் கூட இருக்கிற வாழ்க்கைலாம் எப்படி இருக்கும், கண்ணால் ரத்தம்தான் வரும். ஆனால் என்ன காரணம் ஏதுன்னு தெரியாது, பெரியவா அப்படி தான் யாத்திரையை தொடர்ந்துருந்தா. அந்த குண்டக்கல்ல கன்னிகா பரமேஸ்வரி கோவிலில் வந்து தங்கினா. அந்த கன்னிகா பரமேஸ்வரி கோவிலில் தட்டு இப்படி பண்ணுற யாத்திரையில் சில இடம் கார்த்தால ஒரு இடம் ராத்திரி ஒரு இடம், கார்த்தால ஒரு இடம் ராத்திரி ஒரு இடம் இப்படியும் நடந்திருக்கேன். சில சில ஊரில் ஏகாதசி அப்படின்னு வந்துருத்துன்னா அந்த ஏகாதசி அன்னைக்கு அதே இடத்துல இருப்பா, அதுக்கப்புறம் துவாதசி அன்னைக்கு அதே இடத்துல இருந்துட்டு அப்புறம் கிளம்புவா. இப்படி சித்தம் போக்கு சிவம் போக்கு அப்படின்னு இங்கே இதுக்கு ஒன்றும் ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கிடையாது. இத்தனை நாள் இருப்பா, இங்கே இத்தனை நாள் இருப்பா, இன்னைக்கு யாத்திரை பண்ணுவா, இப்போ யாத்திரை பண்ண, அதெல்லாம் கிடையாது. கார்த்தால பாட்டுக்கு நடந்துருப்பா, சாயந்தரம் நடப்பா, ராத்திரி நடப்பா, கார்த்தால நடப்பா, ராத்திரி நடப்பா, சாயந்தரம் அவள் தோணினபடி போயிட்டே இருப்பா. எல்லாரும் வேற ஒன்றுமே சொல்ல முடியாது, பின்னால் திறந்து போக வேண்டியதும். இந்த கண்டிஷன்லாம் முன்னாலேயே சொல்லிட்டா. காஞ்சிபுரத்து எல்லையிலேயே கேட்டாச்சு, என்ன ஏது என்னன்னு ஒரு கழுவியும் கேட்கக்கூடாது, இப்போ சாதை கூட நடந்து வரணும் அப்படின்னு. அப்படி குண்டக்கல்லேருந்து கதேகால் அப்படிங்கிற இடத்துக்கு வந்தா, இந்த கதேகால்லேருந்து ஜோலதர்ஷி அப்படிங்கிற இடத்துக்கு வந்தா. இந்த ஜோலதர்ஷிலேருந்து தான் ஆந்திரா கர்நாடகா பார்டர். இப்போ பெரியவா தன்னோட யாத்திரையில் தமிழ்நாட்டிலேருந்து கிளம்பி ஆந்திராவுக்கு வந்து, ஆந்திராவில் பல ஊர், பல ஊரில் நான் சில ஊர் பெயரை சொல்லியிருக்கேன், நிறையா ஊர் பெயரை விட்டுருக்கு. அப்படி முக்கியமான சில இடங்கள் பெயரை மட்டும் நான் காதலியான விட்டும், ஏன்னா அந்தந்த ஊர் பக்கம் எப்போ போனோம்னா யாரானுக்கும் இந்த பெயரை பார்த்தோன்னே, ஓ இந்த இடத்துல தானே பெரியவா திருப்பிட்டுருக்கும், இந்த இடத்துல தானே பெரியவா இருந்திருப்பா அப்படின்னு பெரியவாளை ஸ்மரிச்சுக்கிறதுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். அதனால தான் ஸ்பெசிஃபிக்காக வேணும்னு இந்த ஊரோட பேர்லாம் சொல்கிறேன். இல்லையா எதுக்கு சார் இப்படி ஊர் பேரை சொல்ல, பல பேருக்கு தோணலாம் அங்கே என்ன நடந்தது சொல்லுங்கோ, என்ன நடந்தது சொல்லுங்கோ அப்படின்னு. நமக்கு இந்த விஷயங்கள் நடந்தது, இந்த அதிசயங்கள் இதிலேயே தான் நமக்கு புத்தி இருக்கும். அது இருக்கட்டும், அவசியம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இருந்தால் கூட இந்த பேர் ஊர் யாத்திரையெல்லாம் சொன்னால் எத்தனை ஊர் எத்தனை க்ஷேத்திரம் இதெல்லாம் அந்த இடத்துக்கெல்லாம் நம்ம போகிறதே இல்லை. அந்த ஊரை காதில் வைத்து உட மேப்லேயோ எங்கேயோ பார்க்குறோம், படத்தில் பார்த்தா கூட அந்த இடத்த பார்த்தா அந்த ஊர் பேரை பார்த்தா, ஓ இந்த இடத்துல தானே பெரியவா இருந்திருப்பா, இந்த இடத்துல தானே பெரியவா இருந்திருக்கா, இந்த கோவிலில் தானே இருந்திருக்கா, இந்த நதியில் தானே ஸ்நானம் பண்ணி அப்படின்னு பெரியவா ஸ்மரணை வரத்துக்கு இது ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும். அதனால தான் நான் வேணும்னு இதை சொல்லிட்டு இருக்கேன். அப்படி இருக்கிறதே ஜோலதர்ஷி அப்படிங்கிற இடத்துல தான் கர்நாடகா எல்லை ஆரம்பம். கர்நாடகா எல்லைக்குள்ளே பெரியவா காலை வச்சு ஹகிரிங்கிற இடத்துக்கு வந்தா. பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி திருவாசக இன்னிசை, வழங்குபவர் ஸ்ரீ சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் குயில் பத்து கீதம். இனிய குயிலே
கெட்டியேல் எங்கள் பெருமான் பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் எழினுக்கு அப்பால் கீதம் இனிய குயிலே கேட்டியேல் எங்கள் பெருமான் பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் ஏழினுக்கு அப்பால் சோதி மணி முடி சொல்லின் சொல்லிறந்து நின்ற தொன்மை சோதி மணி முடி சொல்லின் சொல்லிறந்து நின்ற தொன்மை ஆதிகுணம் ஒன்றுமிலான் அந்தமிலான் வர ஏர்தரும் ஏழுலகேத்த எவ்வுருவும் தன்னுருவாய் ஆர்கலி சூழ் தென் இலங்கை அழகு அமர் வண்டோதரிக்கு பேரு அருள் இன்பம் அளித்த பெருந்துரை மேயபிரானை வண்டோதரிக்கு பேர் அருள் இன்பம் அளித்த பெருந்துரை மேயபிரானை சீரிய வாயார் குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய் நீல உருவின் குயிலே நீல உருவின் குயிலே நீள்மணி மாடம் நீலாவும் கோல அழகின் திகழும் கொடிமங்கை உள்ளுரை கோயில் சீலம் பெரிதும் இனிய திருவுத்தர கோசமங்கை ஞாலம் விளங்க இருந்த நாயகனை வர பூவாய் தென்பழச்சோலை பயிலும் சிறு குயிலே இது கேள் தென்பழச்சோலை பயிலும் சிறு குயிலே இது கேள் நீ வான்பழித்து இம்மண் புகுந்து வான்பழித்து இம் மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் உன் பழித்து பழித்து ஆண்டமென் நோக்கி மணாளனை நீ
வரக்கூவாய். சுந்தரத்து இன்பக்குயிலே ஞாயிறு போல அந்தரத்தே நின்று இழிந்து இங்கு அடியவர் ஆசை அறுப்பான். முந்தும் நடுவும் முடிவுமாகிய மூவர் அறியா சிந்துர சேவடியானை சேவகனை வரக்குவாணி. இன்பம் தருவன் குயிலே ஏழுலகும் முழுது ஆளி அன்பன் அமுது அளித்து ஊறும் ஆனந்தன் இன்பம் தருவன் குயிலே ஏழுலகும் முழுது ஆளி அன்பன் அமுது அளித்து வான் வந்த தேவன் நன்பொன்மணி சுவடு ஒத்த நற்பரிமேல் வருவானை நன்பொன்மணி சுவடு ஒத்த நற்பரிமேல் வருவானை கொம்பின் முழற்றும் குயிலே கோகழிநாதனை உன்னை உகப்பன் குயிலே உன்னை உகப்பன் குயிலே உன் துணை தோழியும் ஆவன் உன்னை உகப்பன் குயிலே உன் துணை தோழியும் ஆவன் பொன்னை அழித்த நன் மேனி புகழில் திகழும் அழகன் மன்னன் பரிமிசை வந்த வள்ளல் பெருந்துரை மே மன்னன் பரிமிசை வந்த வள்ளல் பெருந்துரை மேய தென்னவன் சேரலன் சோழன் சீ
வாயிங்கே நீ குயிப்பிள்ளாய், வாயிங்கே நீ குயிப்பிள்ளாய், மாலோடு நான் முகன் தேடி ஓவியவர் உன்னின் நிற்ப, ஓவியவர் உன்னி நிற்ப, உன் தழல் விண் பிளந்து ஓங்கி மேவி அன்று அண்டம் கடந்து விரிசுடராய் நின்ற மெய்யன் தாவி வரும் பரிப்பாகன் தாழ் சடையோன் வரக்கூவாய், காருடை புந்திகள் மேனி கடிபொழில் வாழும் குயிலே, சீருடை செங்கமலத்தில் திகழ் உருவாகிய செல்வன் பாரிடை பாதங்கள் காட்டி பாசம் அறுத்து எனையாண்ட ஆருடை அம்பொனின் மேனி அமுதினை நீ வர கூவாய், குந்தனவும் பொழிற்றோலை கூங்குயிலே இது கேள் நீ, அந்தணனாகி வந்திங்கே அழகிய சேவடி காட்டி என் தமராம் இவன் என்று இங்கு என்னையும் ஆட்கொண்டு அருளும் செந்தழல் போல் திருமேனி தேவர் விரான் வரக்கூவாய், திருச்சிற்றம்பலம். பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகளின் நிறைவாக திருப்பொன்னூசல் வழங்குபவர் சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் திருப்பொன்னூசல். முன்னீரும் ஆதியும் இல்லான் முனிவர் குழாம் பன்னூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தன்னீர் எனக் கருளி தன் கருணை வெள்ளத்து மன்னூர மன்னுமணி உத்தரகோசமங்கை மன்னூர மன்னுமணி உத்தரகோசமங்கை மின்னேறு மாடவியன் மாளிகை பாடி
மாளிகை பாடி பொன்னேறு பூங்குலையீர் பொன்னூசலாடாமோ. திருச்சிற்றம்பலம் கஞ்சிமய காமாச்சி தன் கூழங்காய் சங்கரே கஞ்சிமய காமாச்சி தன் கூழங்காய் சங்கரே குரு சேகரே பெரியவாசரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு நாளை காலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவாசரணம்.